ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேட்ஸ் என்ன சாப்பிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம பேட்ஸ் எல்லாத்துக்கும் காலையிலே பீட்ரூட்டும் கேரட்டும் சேர்த்து துருவி வச்சோம். இப்படி நம்ம வைக்கிறதுனால என்ன பயன்னா, நம்ம பேட்ஸோட ப்ரீடிங் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் பேட்ஸுக்கு உடம்புல வந்து பிளட் செல்ஸ் வந்து ரொம்ப கூடும், பிளட் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்படி இன்க்ரீஸ் ஆகும்போது பேட்ஸ் நல்லா ஹெல்த்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக் கவுண்ட் வந்து நிறைய கூடுதல் வைக்கும், நல்லா ப்ரீட் ஆகும். இந்த சம்மர் டைம் வந்து ஹீட்டை வந்து கம்மி பண்ணுறதுக்கு நம்ம வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து இந்த மாதிரி கேரட்டும் பீட்ரூட்டும் வைக்கும்போது பேட் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், சிக்ஸும் நல்லா ஹெல்த்தியாக வரும்.